இங்க ஒரு பொண்ணு நைட்டு 12 ஆகிறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும்னு துடிச்சிட்டு இருக்கா. அப்படி இல்லைன்னா அவ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிப்பா. அப்படி இருக்க இன்னும் 12 ஆகிறதுக்கு 5 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சோ அதுக்குள்ள வீட்டுக்கு போகணுமே அவசரத்துல பாய் சொல்லிட்டு கிளம்புறா. ஆனா இவளோட கெட்ட நேரம் அந்த அவசரத்துல கையில வச்சிருந்த போனை டிரைனேஜ் குள்ள போட்டுறா. அது இந்த பையன் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு எடுக்க ட்ரை பண்றான். அதுக்குள்ள எங்க டைம் ஆயிடுமோங்கிற பயத்துல அந்த போனை கூட வேணாம்னு சொல்லிட்டு ஓடிடுறா. அதை பாக்குற இவனுக்கு அப்படி என்ன அவசரம்னு தோணுது. இப்ப ஓடினவ ஒரு முட்டு சந்துக்குள்ள மாட்டிக்கிறா. திரும்பி பார்த்தா அந்த பையன் இப்ப பின்னாடியே துரத்திட்டு வந்திருக்கான். போனை ஒரு வழியா எடுத்தாச்சுன்னு சொல்லி அவகிட்ட கொடுக்குறான். ஆனா அதுக்குள்ள மணி 12 ஆயிடுது. பார்த்தா அவ இருந்த இடத்துல காணாம போய் அவளோட Dress மட்டும் கீழே விடுது. அதை பாக்குற இவன் அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்கான். அடுத்த செகண்டே அவளோட Dressக்குள்ள இருந்து ஒரு சின்ன நாய்க்குட்டி ஒன்று வெளியில வருது. அதை பார்த்த பயத்துல இவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். ஆக்சுவலா இந்த பொண்ணு தினமும் நைட்டு 12 ஆனதும் நாய்க்குட்டியா மாறிடுறா. விடிஞ்சது மறுபடியும் நார்மல் ஆயிடுறா. அதை இத்தனை நாளா யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருந்து இன்னைக்கு அதுவும் வெளியில தெரிஞ்சிருது. கடைசியில இந்த நாய்க்குட்டி தான் அவனை மயக்கத்துல இருந்து எழுப்பி விடுது. அவன் கண்ணு முடிச்சான்னு தெரிஞ்சதும் அங்க இருந்து தப்பிச்சு போக ட்ரை பண்ணுது. அதுக்குள்ள இவன் அதை துரத்தி பிடிச்சிடறான். அப்பதான் அந்த பொண்ணு தான் இப்படி நாயா மாறிட்டாங்கிற விஷயத்தையே கண்டுபிடிக்கிறான். சோ ரோட்ல கிடக்கிற அவளோட Dress எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த நாயை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். ஆனாலும் இவனுக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு. சோ எடுத்துட்டு வந்து அவளோட போனை அதுகிட்ட கொடுத்து அதை அன்லாக் பண்ணி காட்ட சொல்றான். அதுவும் கரெக்டா அந்த பாஸ்வேர்டை போட்டு அன்லாக் பண்ணுது. அதை பார்த்ததும் கன்ஃபார்மே பண்ணிடுறான். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எப்போ மறுபடியும் பொண்ணா மாறுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இதுவும் அவன் பார்க்காத நேரத்துல அங்க இருந்து தப்பிச்சலான்னு பாத்துக்கிட்டே இருக்கு. கடைசியில 2 பேருமே வெயிட் பண்ணி பார்த்து டயர்டாகி தூங்கிடுறாங்க. காலையில விடிஞ்சது கண்ணை திறந்து பார்த்தா அந்த பொண்ணு மறுபடியும் மனுஷியா மாறிடுறா.